ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரம்ஸ் கிச்சன். இன்னைக்கு நாம சூப்பரா மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு ஒரு லஸ்ஸி ரெசிபி தான் பார்க்க போறோம். சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால இந்த மாதிரி லஸ்ஸி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி குடிக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப குளுமை தரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற லஸ்ஸி வந்து ரோஸ் மில்க் வச்சு ஒரு லஸ்ஸி. எப்படி எல்லாருக்கும் ரோஸ் மில்க் ரொம்ப ஃபேவரட்டா இருக்கும். ரோஸ் மில்க் வச்சு ஒரு லஸ்ஸி எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ரோஸ் மில்க் ஃப்ளேவர்ல. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ள போகலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். தேவையான இன்க்ரீடியன்ட் மூணு இன்க்ரீடியன்ட் தான். தயிர் வந்து நல்ல திக்கான கர்ட் வந்து 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரை தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக இது வந்து ரோஸ் மில்க் கான்சன்ட்ரேட்டட் வந்து எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கிது. ரோஸ் மில்க் எசன்ஸ் கூட நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிது. நீங்கள் எது கிடைச்சாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இதை தான் யூஸ் பண்ணுறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ரோஸ் மில்க் வந்து சாதாரண மிக்ஸி ஜாரில் தான் நான் வந்து இன்றைக்கி மிக்ஸ் போட போகிறேன். அதுக்கு வந்து தனியாக பிளெண்டரு அந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. நம்ம சாதாரண மிக்ஸி ஜார்லேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒரு சின்ன மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம எடுத்துக்கிட்ட தயிரை வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எனக்கு தித்திப்பாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக ரோஸ் மில்க் ஃப்ளேவர் தரத்துக்காக ரோஸ் மில்க் கான்சென்ட்ரேட் வந்து எடுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு 4 ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். நல்ல கலர் செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும் இது. இப்போ இதை வந்து மிக்ஸி மூடி நம்ம வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ரோஸ் மில்க் வாசனை கம்மன்னு வருது. இப்போவே குடிக்கணும் போல் டெம்டிங்காக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லஸ்ஸியை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு நம்ம லஸ்ஸி. மேலே வந்து நல்லா சாப்பிடும்போது தட்டுப்படும் அப்படின்றதுக்காக பால் ஏடு இருக்கு இல்லையா, நீங்கள் பால் ஏடுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா தயிரில் வர ஏடு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது அது தட்டுப்படும் போது. அதனால் நான் வந்து அதை வந்து சேர்த்துருக்கேன். அதுதான் மேலே வெள்ளையாக இருக்குது. இப்போ இதை மேலே லாஸ்ட்டாக வந்து ஒரு 2 ட்ராப் வந்து நாம் ரோஸ் மில்க் இதை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு நம்மளோட ரோஸ் மில்க் லஸ்ஸி. பார்க்குறதுக்கே எவ்வளோ க்ரீமியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். குடிக்கணும் போல் இருக்குது. நான் இதை குடித்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ண போகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மர்ஸ் வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.